Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா என்னோட fridge cleaning work தான் வந்து நம்ம பார்க்க போறோம். என்னோட சேனலுக்கு நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படினா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கோங்க. நான் எப்ப வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். என்னோட fridge பாத்தீங்கன்னா Whirlpool கம்பெனி தான். இது கிட்டத்தட்ட வாங்கி பாத்தீங்கன்னா ஒரு 6-7 இயர்ஸ் பக்கமா இருக்கும். இதோட ஃபியூச்சர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா DC205 2014 மாடலுங்க. கிராஸ் வால்யூம் பார்த்தீங்கன்னா 190 லிட்டர்ஸ் வரைக்கும் வந்து இது பிடிக்கும். ஸ்டோரேஜ் வால்யூம் வந்து 174 லிட்டர்ஸு. இதோட எலக்ட்ரிசிட்டி கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா 260 வரைக்கும் தான் பிடிக்கும் யூனிட்டு. அப்போ இயற்கை வந்து அவ்வளோதான். ஸோ இது நல்ல பிராண்டுன்னு கூட நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட நாங்கள் 7 இயர்ஸாக இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். என்னோட ஃப்ரிட்ஜ் பாருங்கள் எவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஓவர் வியூ காட்டுறேன். ஸோ ஓரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறையா வந்து பால் சிந்திருக்கு. மசாலா பேக் எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சதுனால எல்லாமே சிந்தி இருக்கு. ஸோ இது எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் இங்கே ஓரத்துலலாம் வந்து ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சிருக்கு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன். வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபர்பஸ் க்ளீனர் வச்சு நான் தொடச்சி எடுத்துருவேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் க்ளீனர் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறேன். மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹோம்மேடில் தான் வந்து பண்ணுறேன். ஸோ அதை எப்படி பண்ணுறதுங்கிறதையும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து நம்ம வீட்டிலே ஹோம்மேடாக செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 1/2 லெமனும் 2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் எடுத்திருக்கேன். அண்ட் ஸ்ப்ரே பாட்டில் வந்து எங்கிட்ட இல்லாதனால ஒரு கூல்ட்ரிங்க் பிளாஸ்டிக் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் ஸ்ப்ரே கன் வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி வந்து வீட்டிலே வந்து பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வந்து ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 லெமன் வந்து நான் பிழிஞ்சுக்கிறேன். லெமன் வந்து நான் பிழிஞ்சிக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா வச்சுருக்கேன். இதை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொங்கி வரும். பேக்கிங் சோடா நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விடாப்பிடியான கரையாக இருந்துச்சு அப்படின்னா இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணும்போது டக்குன்னு வந்து அந்த கரை எல்லாமே ரிலீவ் ஆகும். நமக்கு துடைக்கும் போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதனாலே நான் வந்து பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்து கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இந்த 2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா கூட நான் வந்து ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக வந்து தண்ணி விடுறேன். இந்த பெரிய கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 ml இருக்கும். ஸோ இதை வந்து இனி வந்து நம்ம வாட்டர் பாட்டிலில் ஊற்றி வந்து ஸ்ப்ரே ரெடி ஆகிடும். ஸோ இவ்வளோ தாங்க வந்து ஹோம்மேடாக நம்ம வந்து மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து நம்ம எடுத்துக்கிறது. இதை வந்து வாட்டர் பாட்டிலில் ஊற்றிட்டு நான் காட்டுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மல்டிபர்பஸ் க்ளீனர் வந்து மோஸ்ட்லி நம்ம கிச்சன்லேயே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வெளியே விண்டோ, கிரைண்டர், மிக்ஸி, கிச்சன் கவுண்டர் டாப்பு, ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நமக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ட்ரேஸ் எல்லாமே நான் வந்து கழட்டி வந்து வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு துடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக துடைக்க முடியும். அது இருந்தது அப்படின்னா அழுக்கு எல்லாமே பாதி அதிலேயே வந்து இருந்த மாதிரி தான் இருக்கும். முதல்ல அதெல்லாம் எடுத்துறேன் நான் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த ஓரத்துலலாம் ரொம்ப கரை பிடிச்ச மாதிரி இருக்கு. எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. அது எல்லாமே வந்து பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பால் வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். ஸ்ப்ரேவை எல்லா பக்கமும் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எல்லா பக்கமே ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஒயிட் காட்டன் துணியை வச்சு நான் தொடச்சி எடுக்க போகிறேன். இப்போ நான் எல்லாமே ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இப்போ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறது. ஸோ ஹோம்மேடாக வந்து நம்ம மல்டிபர்பஸ் க்ளீனர் வச்சு நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணிடலாம். டீப் க்ளீன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஹெவியாக ஸ்ட்ரெயின்ஸ் எதுவுமே வந்து விழுகாது. இனி இதோட வந்து கண்ணாடி ட்ரேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பரை வச்சு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து கண்ணாடி கிளாஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜ் ஓவர் வியூ இது தாங்க. இது பார்த்தாலே தெரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்படி நம்ம வீக்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணாலே வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும், எந்த ஸ்மெல்லும் வராது. இந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நான் எலுமிச்சம் பழத்தை வந்து கைப்படாத இடத்துல வந்து வச்சுருக்கேன். இப்படி வச்சோம் அப்படின்னா என்ன ஒரு பேட் ஸ்மெல் வந்தாலுமே வந்து க்ளீன் ஆகிடும்.
ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.